ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்எஸ் இந்தியா சேனல். இன்றைக்கி நம்ம இந்த காலகட்டத்தில் எல்லாத்துக்குமே சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அது சரிப்படுத்துறதுக்காக ஒரு ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரசம் டெய்லி ஒரு கப்பு குடிச்சிட்டா போதும். தனியாக சளி, இருமல் எல்லாமே ஓடியே போயிடும். அதுக்கு நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 3 தக்காளி, பழுத்த தக்காளி 3, வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 7-8 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், பூண்டு 4-5 பல் பூண்டு, கருவேப்பிலை 2 கை வச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, துவரம் பருப்பு வேக வச்சு மசித்து வச்சுக்கிறேன். இப்போது எல்லாம் இடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே இடித்தது தான். மிளகு, சீரகம் எல்லாமே இப்போது இடித்து சேர்த்தது நல்லாயிருக்கும் பவுடரை விட. இப்போ கடாய் வச்சுட்டு, கடாய் சூடான உடனே எண்ணெய் சேர்த்திக்கலாம். அதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஸ்பெசிஃபிக்காக சேர்த்திக்கிறேன். நல்லாயிருக்கும் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் தாளித்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் ரசம், ஃப்ளேவர். இப்போ எண்ணெய் சூடான கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியிட்டு கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம இடித்து வச்சுக்கிறோம் இல்லையா, அதையே 1 by 1 ஆட் பண்ணலாம். இப்போ பச்சை மிளகாய் போடுறோம். நம்ம சாதாரணமாக ரெட் சில்லி போடுவோம். இதுக்கு பச்சை மிளகாய் போட்டால் அந்த சளி இருமலுக்கு நல்லது. 2 பச்சை மிளகாய் இடித்து போட்டிருக்கிறேன். 2 காஞ்ச மிளகாய். அது கூடவே சின்ன வெங்காயம். இதுக்கு பெரிய பல்லாரி போடக்கூடாது, சின்ன வெங்காயம் தான். ஒரு 10 வெங்காயம் வேணாலும் போட்டுடலாம். நல்லா இடித்து போட்டுடணும். அது கூட ஒரு 4-5 பல் பூண்டு நல்லா இடித்து போட்டு சேர்த்திட்டோம். இஞ்சி 1 இன்ச்சுக்கு அதுவும் இடித்து சேர்த்திக்கிறோம். அடுத்தது கருவேப்பிலை 1 கை, அதுவும் நல்லா இடித்து தான் சேர்த்திக்கிறோம், 1 கைப்பிடி. அந்த கருவேப்பிலுடைய சாறு இதில் இறங்கும்போது ரொம்ப நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லது. இந்த இருமல் சளி இருக்கிறவங்களுக்கு தொண்டைக்கு இதமாக இருக்குது. சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்திக்கலாம். தக்காளி 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்குது, அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது வதங்கின உடனே கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். கல் உப்பு சேர்த்திக்கலாம் தேவையான அளவு. நல்லா மசிச்சு விட்டுடலாம். நல்லா குக் ஆகட்டும் தக்காளி. இந்த ரசம் குழந்தைகளுக்கும் கூட கப்பில் ஸ்பூன் போட்டு கொடுத்துட்டேன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், தொண்டைக்கு இதமாக இருக்கும். டெய்லி இது செஞ்சு குடிக்கணும். மஞ்சத்தூள் இப்போ கொஞ்சம் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி திக்க வச்சுக்கிற வடிகட்டி அது கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா தக்காளி சேர்த்திக்கிறோம். புளி தண்ணி கொஞ்சமாக புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம குடிக்கிறதுக்காக தான் இது செய்கிறோம். ரைஸுக்கு விட குடிக்கிறதுக்காக செய்கிறனால புளி கரைசல் கம்மியாக எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிச்சு. இப்போ மசிச்சு வச்ச அந்த பருப்பு, துவரம் பருப்பு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணி தண்ணி வடிச்சிட்டு இந்த பருப்பு மசிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த எக்ஸ்ட்ராக்ட் தண்ணி இருக்குது இல்லையா, பருப்பு வேக வச்ச தண்ணியும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரசம் குடிக்கிறதுக்கு, அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. குடித்தா அந்த இதமாக இருக்கும். இன்னும் 1 கப்பு குடிக்கிறவங்க இன்னொரு கப்பு வேணும்னு வாங்கி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். குழந்தைகளும் கூட ஸ்கிப் பண்ணாமல் குடிப்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இந்த டைமில் 1 ஸ்பூன் அளவு, பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் சீரகம், இடித்த சீரகம்தான். 1 ஸ்பூன் மிளகும் இடித்து போட்டிருக்கிறேன். அப்புறம் 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலந்துட்டு இந்த ரசம் கொதி வர்றதுக்கு முன்னாடி நுரை கட்டி வரும் பார்த்திங்களா, அந்த டைமில் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மல்லி இலைகளை சேர்த்து சர்வ் பண்ணிடலாம். இந்த டைமை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த மாதிரி சூடாக இருக்கும்போதே நீங்கள் எல்லாத்துக்கும் அந்த கப்பில் சர்வ் பண்ணிடலாம். சூடாக குடித்தா தான் நல்லாயிருக்கும்.
சளி இருமல் எல்லாம் பறந்து போயிடும், ஓடியே போயிடும், நம்ம விட்டு பக்கமே வராது. இந்த மாதிரி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் கமெண்ட்ஸை கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஆர்எஸ் இந்தியா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.